கைஸ் எப்படி நல்லா இருக்கீங்களா? இந்த பாக்ஸ்ல அன்பாக்ஸ் பண்ண போறோம். வாங்க அன்பாக்ஸ் பண்ணிடலாம். அன்பாக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ வந்து இதுல நிறைய வெடி இருக்கு. கார்ட்டூன், கேமரா ஃபிளாஷ், அது மட்டும் இல்லாம ஈவில புது வெடி வந்திருக்கு. அது என்னன்னு தெரியல. நெக்ஸ்ட் கார்ட்டூன் எல்லாமே வந்துருக்கு. ஆட்டோ பாம் கூட வந்திருக்கு நம்மளுக்கு. ஆனா இந்த ராக்கெட் தான் காணோது பாருங்க. இது வந்து என்ன வெடின்னு தெரியல. லேட்டா பார்க்கலாம். நம்ம ஈவினிங் வரைக்கும் அதை பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கம்மி இதெல்லாம் பென்சில் வெடி. நெக்ஸ்ட் இதெல்லாம் பாத்தீங்கன்னா சர மாதிரி. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இதெல்லாம் ஃப்ளவர் பாண்டு மீன்ஸ் புஷ்வானோ சரந்தா பிச்சிலி குறுக்க எங்க ஏதோ வெடி நம்ம நைட் பார்த்துக்கலாம். எல்லாத்தையும் தாஜ்மஹாலோட வெடி புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஜீம் பும்பா 2 சவுண்ட்னு ஒரு வெடி பாருங்க. இதான் அந்த 2 சவுண்ட் வெடி. நிறைய வெடிகள் இருக்கு. அதெல்லாம் 12 சென்டிமீட்டர் 10 சென்டிமீட்டர் 7 சென்டிமீட்டர் 5 சென்டிமீட்டர் அதெல்லாம் சொல்லியே புரியாது. இது வந்து என்ன பண்றது? ரெண்டு பிள்ளைங்களும் நான் கையில புடிச்சிட்டு பேகும் இல்ல வாங்குறதுக்கு பேகும் அடியில ஒண்ணு இருக்குது. என்னதுடா அது? இதோட மட்டும் பாம்பு அடியில ஒண்ணு இருக்குது. இது ஏய் இது மாடுன்னா என்னதுடா இது? டேய் அது முன்னாடி பாப்போம். இது ட்ரெஸ் எடுத்துட்டாங்க. இவங்கள கூப்பிட்டுட்டே டைம் இல்லல்ல. பஸ் ரொம்ப வெள்ளையா எப்ப பாரு வெள்ளை துணி எடுங்க. யாருக்கு? இத ஓபனே பண்ணுங்க. அந்த பேண்ட்க்கு தகுந்த மாதிரி அப்படி போட்டா தான் நல்லா இருக்கும். சரி ஓபன் பண்ணுவோம். இது அது கொஞ்சம் பழசாச்சு போடுச்சு. ஹேய் மேன் இது பென்சில். அப்ப இது அதுவும் பென்சில். எல்லாம் பென்சில் தான் அதிகமா இருக்குது. ஓகே நம்ம இது நல்லா வெடிப்போம். ஓகே गाइस ஈவெல்லாம் ஜாலியா வெடிக்க தான் போறோம். பை गाइस. அதான் மேட்ச். ஓகே சேஃபா கொண்டாடுங்க. முஸ்டியா சேஃபா கொண்டாடுங்க गाइस. ஓகே சேஃபா இந்த தீபாவளியை கொண்டாடுங்க. ஓகே அந்த இதுலயே புக்கே வருது இல்லமா?